ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபீவர் ப்ளஸ் கோல்ட் ரெண்டுல இருந்தும் க்யூர் பண்ணுற ஒரு ஸ்பெஷல் காஃபி பார்த்துடலாம். இந்த ஸ்பெஷல் காஃபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கோல்டு ஃபீவர்லேருந்து உங்களை க்யூர் பண்ணும். அதாவது உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்கும். இந்த ஸ்பெஷல் காஃபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கிளாஸ் பால், 3லேருந்து 4 ஸ்பூன் சர்க்கரை, கொஞ்சம் சோம்பு, சீரகம், 2 பட்டை, சின்ன சைஸ் பட்டை, 3 கிராம்பு, இவ்வளோ சின்ன துண்டு இஞ்சிங்க. அப்புறம் உங்களுக்கு நீங்கள் எந்த காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அது. சரி, இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இப்போது நம்ம வந்து சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு இடிச்சிடணுங்க. இதெல்லாம் போட்டு, ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கிடைக்கும் கோல்டு காஃபு ஹெட்டேக்லேருந்து. அதுக்குள்ளே இப்போ காஃபி சாஷெட்டை நான் வந்து லெவிஸ்டா இல்லை சன்ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேங்க. நான் சாஷெட் யூஸ் பண்ணுறதில்ல, பாட்டிலில் இருக்கிற காஃபி பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். இது ஜஸ்ட் உங்களுக்கு க்ளீனாக காட்டணும். ஒரு கிளாஸ் பாலுக்கு எவ்வளோ சாஷெட் போடணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஸ்பெஷல் காஃபியில் இது பாருங்கள், 3லேருந்து 4 இல்லை 5 ஸ்பூன் சர்க்கரை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை அப்படியே போட்டுடலாம். இப்போது அடுத்ததாக நம்ம இடித்து வச்சுருக்கோம், நல்லா இடிக்கணும். இப்போ இதை அப்படியே எடுத்து காஃபியில் போட்டுடலாம். இந்த காஃபி வந்து சூப்பருங்க, ரிலீஃப் கொடுக்கும் இன்ஸ்டண்ட்டாக. உங்களுக்கு கோல்டு காஃபு ஹெட்டேக்லேருந்து இன்ஸ்டண்ட்டாக ரிலீஃப் கொடுக்கும். கொதிக்கிட்டோம். ஏன்னா எனக்கு எப்போ கோல்டு இந்த மாதிரி ஃபீவர் அந்த மாதிரி வருதோ நான் இந்த மாதிரி காஃபி ட்ரை பண்ணுவேன். இது என்னோட ஸ்டைல் ஆஃப் காஃபி. காஃபி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நார்மல் காஃபி வந்து பார்த்திங்கன்னா பாடிக்கு வந்து ஹீட் கொடுக்கும், ஹீட் சப்ளை பண்ணும். அட் த சேம் டைம் வந்து காஃபி நம்ம ஹெட்டேக்கு க்யூர் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நான் காஃபிலேயே இந்த மாதிரி எது இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டால் நம்மளுக்கு கோல்டு காஃப் எல்லாம் ரிமூவ் ஆகுமோ அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட் பாருங்கள், நல்லா இடிச்சிடணுங்க, இடிச்சிட்டு தான் போடணும். நல்லா கொதிக்கணுங்க, கொதிக்கிட்டோம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த காஃபி சூப்பருங்க, இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு கோல்ட்லேருந்து ரிலீஃப் கொடுக்கும், ஹெட்டேக்லேருந்து ரிலீஃப் கொடுக்கும். சில பேர்த்துக்கு சைனஸ் ஹெட்டேக் இருக்கும், அவங்களுக்கு இந்த மாதிரி காஃபி குடித்தா உடனே ரிலீஃப் ஆயிரும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம காஃபி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். காஃபி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.